இந்த வீடியோவில் நம்ம எப்படி நம்ம ஒரு பென்ட்ரைவில் இருக்கிற ப்ரோக்ராமை வந்து CNC மிஷினில் காப்பி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஒரு பென்ட்ரைவ் எடுத்துக்கிறோம். அந்த பென்ட்ரைவில் வந்து ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ இந்த ப்ரோக்ராமை வந்து எப்படி மிஷினில் காப்பி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். பென்ட்ரைவை கரெக்டாக USB போர்ட்டில் ஃபஸ்ட்டு மாட்டிட்டு இப்போ ஆஃப்செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். வியர் ஜாமெண்ட்ரி இதெல்லாம் இருக்கும். இதுக்கு அடுத்து இன்னொரு டைம் நம்ம ஆஃப்செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி செட்டிங் ஆப்ஷன் வந்துடும். இந்த செட்டிங் ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா IDOD சேனல் அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல 4ன்னு காமிக்குது பாருங்கள். இந்த IDOD சேனல் இந்த இடத்துக்கிட்ட வந்து 17ன்னு போட்டு இப்போது நீங்கள் நம்பரை மாற்றணும். அந்த நம்பரை எப்படி மாற்றணுன்னா MDI மோடில் வச்சுக்கணும். இது வந்து மேனுவல் டேட்டா இன்புட் மோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த MDI மோடில் வச்சுக்கிட்டு இந்த மேனுவல் டேட்டா இன்புட் மோடில் வச்சுக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அந்த வேல்யூவை வந்து 17ன்னு போட்டு இன்புட் கொடுத்துருங்க. இந்த 17 மட்டும் கொடுத்தா தான் இந்த USB மோடு வந்து ஆக்டிவேட் ஆகும். 17ன்னு போட்டு இன்புட் கொடுத்துருங்க. இது வந்து ஃபனுக் மாடலில் இருக்கிற CNC மிஷினில் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ 17ன்னு போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா இப்போது ப்ரோக்ராம் பட்டனை நீங்கள் ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரோக்ராம் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி வரும் ப்ரோக்ராம் காமிக்கும். இதில் வந்து எடிட் மோட் செலெக்ஷனில் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து எடிட் மோடில் வச்சுக்கோங்க. எடிட் மோடில் வச்சுட்டு ப்ரோக்ராமில் இப்போ டைவ்ஸ் எடுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போது இந்த வீடியோவில் ப்ரோக்ராம் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே இந்த ஆப்ஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போது இது வரைக்கும் நமக்கு வந்து அந்த ஆப்ஷன் காமிக்காமல் இருக்கும். இப்போ ஆப்ரேட்டில் போயிட்டு ஒரு டைமே நீங்கள் அந்த டிவைஸ்னு இருக்கும். அந்த டிவைஸ்க்குள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், மெமரி கார்டு ஃபஸ்ட்டு வந்து M கார்டு இருக்கும். அதுக்கப்புறம் USB இருக்கும். USB செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ USBயில் வந்து எத்தனை ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்றத காமிக்கும். 0302 அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் மட்டும் இருக்குது. இப்போ நான் இதை வந்து இன்புட் கொடுக்குறதுக்கு F அவுட்புட் அப்படி இருக்கும். F அவுட்புட் இருக்கும். இப்போ P-செட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய ஆப்ஷன் வந்து P-செட், அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அந்த ப்ரோக்ராம் நம்ம இன்சர்ட் பண்ண வேண்டிய F இன்புட் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேல்யூ இப்போ நம்ம போட வேண்டிய ப்ரோக்ராமை வந்து டைப் பண்ணிக்கோங்க. 302ன்னு போட்டு இப்போ நம்ம போட வேண்டியதை கொடுத்துட்டு இப்போ எக்ஸிக்யூட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த இடத்துல வந்திருக்கும் பாருங்கள். எங்கே பாருங்கள், 302ன்னு வந்திருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து காப்பி பண்ண முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக அடுத்து உங்களுக்கு இந்த CNC மிஷினை பற்றி என்ன தெரியணுன்றதை கமெண்ட்டில் கேளுங்க, நான் வீடியோ பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிச்சுக்கோங்க. டாட்டா பை பை, see you.